மன்ற அன்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பக்தி மன்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இன்றே சூடி கொடுத்த சுடர்கொடி ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவையை பற்றி அறிந்து கொள்வோம். திருப்பாவையை வேதமனைத்திற்கும் வித்து என்றவர் ராமானுஜர். 4000 திவ்ய பிரபந்த தொகுப்பில் 3ஆவதாக வைக்கப்பட்டிருப்பது திருப்பாவை. பாவை என்பது சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. பாவை என்பது இருமடியாகு பெயர். இன்று 11ஆம் நாள் பாடல். கற்று கறவை கலங்கள் பலகரந்தே சென்றா திரளழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலதம் பொற்கொடியே புற்றரவல்குள் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்தனின் முற்றம் புகுந்தே முகில்வண்ணன் பேர்வாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டினி ஏற்றுக்கு உறங்கும் பொருளேலோ எம்பாவாய். விளக்கம். முற்றம் புகுந்த கார்மேக வண்ணா, கட்டுடை கறவை பசுக்களை காத்து பலகரந்து பகையுடைய வஞ்சகர் அழிய அவரிடம் அடைந்து அகந்தை அழிந்து மாசு ஒன்றுமில்லா கோபாலர் தம் குடிவிறந்த பொற்கொடியே புற்றிடை வாழ் அரவத்தின் படம் போல அங்குலை பெற்றவளே கானகமையிலே எழுந்துவாராய். சுற்றம் சூழ தோழியர் யாவரும் வந்து நின் முற்றத்தில் கூடி நிறைந்து கார்மேக வண்ணன் திருநாமம் பாட சற்றும் எம்முடன் பேசாது செல்வக்குடி விறந்தவளே நீ ஏற்றத்தக்கதோ உன் செய்கை உறக்கத்தின் பொருளல்லவோர் எம்பாவாய். கோதை பிறந்தவோர் கோவிந்தன் வாழுமோர் தோதிமணி மாடம் தோன்றுமோர் நீதியால் நல்லபத்தர் வாழுமோர் நான்மறைகளோதுமோர் வில்லிபுத்தோர் வேத கோனோர் பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்தும் அறியாத மாடிடரை வையம் சுமப்பதும் அம்பு திருவாடி ஊரத்தே ஜெகதுதித்தால் வாழியே திருப்பாவை 30 செப்பெண்ணால் வாழியே பெரியாழ்வார் வெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே பெரும்புதோர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே 143 வாழியே உயரக்கண்ணி உகந்தளித்தால் வாழியே மறுவாடும் திருமல்லி வளநாடு வாழியே வன்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி 100,000 மல்லாண்டதெந்தோல் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பெருவின்றி 1000 வல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் வல்லாண்டு வடிவா ஜோதி வளத்துறையும் சுடராழியும் வல்லாண்டு படைப்போர்க்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு. சேலை வாழி திருநாவி வாழியே துய்ய மார்பும் பொறிநூலும் வாழியே சுந்தர திருத்தோரினை வாழியே கையுமேந்திய முக்கோளும் வாழியே கருணை பொருந்திய கண்ணினை வாழியே பொய்யில்லாத மணவாள மாமுனி புந்தி வாழி புகழ்வாழி வாழியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் நாளை.